ஹாய் கைஸ், நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா எப்படி எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் வெறும் ஃபேஸ் லைன் நியூட்ரல் லைனே இல்லாம எப்படி வெறும் ஃபேஸ் லைன்ல இருந்து மட்டும் எப்படி கரண்ட் எடுத்து அது ஒர்க் ஆகுது அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து நம்ம வீட்ல இருக்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்துலயும் வந்து ஒரு ரெண்டு லைன் ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக் பொருள் ஓடணும்னாலே ரெண்டு லைன் தேவைப்படும். ஒன்று வந்து ஃபேஸ் லைன், இன்னொன்று வந்து நியூட்ரல் லைன். அது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபிளக் எடுத்துக்கிட்டா எல்லா எலக்ட்ரானிக்லயும் ஒரு ஃபிளக் இருக்கும். இந்த ஃபிளக்ல வந்து ரெண்டு இது இருக்குல்ல, இதுல வந்து ஒன்னு வந்து ஃபேஸ் லைன் இது பண்ணும், இன்னொரு வந்து நியூட்ரல் லைன் இது பண்ணும். நியூட்ரல் லைன் இதுல வரும், ஒன்னு வந்து ஃபேஸ் லைன் போகும், இன்னொரு வந்து நியூட்ரல் லைன் போகும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக் இது எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபிளக்ல சொல்லணும் உடனே ஒரு ஃபிளக்ல இருந்து ஒரு அந்த சாக்கெட் இருக்கும்ல, சாக்கெட்ல இருந்து ஒரு சைட்ல இருக்கிற ஹோல்ல இருந்து வர்றது வந்து ஃபேஸ் லைன். அது உள்ள போயிட்டு அது போய் ஏதாச்சும் ஒரு இதுல அப்ளையன்சஸ்ல யூஸ் ஆகிட்டு திரும்பி வர்றது வந்து தான் நியூட்ரல் லைன். அந்த நியூட்ரல் லைன் வந்து இன்னொரு ஹோல்ஸ்ல போகல, அந்த இன்னொரு ஹோல்ஸ்ல போயிட்டு நியூட்ரல் லைன்ல போய் எர்த்ல போய் விழுந்துரும். அப்படி ஆனாதான் அது க்ளோஸ்டு சர்க்யூட். அப்பதான் வந்து கரண்ட் ஒர்க் ஆகும். உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். எப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபேஸ் லைன் வழியா உள்ள போயிட்டு கரண்ட் உள்ள போயிட்டு அப்படியே போய் எலக்ட்ரானிக் அந்த அப்ளையன்சஸ்ல ஒர்க் பண்ணிட்டு திருப்பி வர கரண்ட் தான் நியூட்ரல் லைன் வழியா வெளியே வரும். அந்த நியூட்ரல் லைன் வந்து இந்த ஃபிளக்ல இருக்க அந்த சாக்கெட்ல இருக்க இன்னொரு ஹோல்ஸ் வழியா அந்த நியூட்ரல் லைன் கனெக்ட் ஆகி அது போய் ஸ்ட்ரைட்டா எர்த்ல போய் முடிஞ்சிடும். அப்பதான் அது வந்து க்ளோஸ்டு சர்க்யூட் ஆகும். இது சப்போஸ் இந்த நியூட்ரல் லைன் வந்து கனெக்ட் ஆகலன்னா அது ஓடாது, ஏன்னா அது ஓப்பன் சர்க்யூட். இது நியூட்ரல் லைன் கனெக்ட் ஆனாதான் க்ளோஸ்டு சர்க்யூட்டா ஆகும். அது அப்பதான் அந்த அப்ளையன்சஸே ஒர்க் ஆகும். அப்படின்னா அப்ளையன்சஸ் ஒர்க் ஆகாது. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் மட்டும் எப்படி வெறும் அந்த ஃபேஸ் லைன்ல இருந்து மட்டுமே அது எப்படி ஓடுதுன்னு நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்டர் எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏன்னா இந்த டெஸ்டர் கூட மோஸ்டா வந்து ஃபேஸ் லைன்ல மட்டும் வச்சாலே உள்ள லைட் எரியும். ஏன்னா கரண்ட் அதுல இருந்து கரண்ட் வருதா இல்லையான்னு பாக்குறதுக்கு வந்து ஃபேஸ் லைன்ல மட்டும் வச்சாலே உள்ள கரண்ட் எரியும். அது எப்படின்னா இந்த டெஸ்டர்ல வந்து உங்களுக்கு இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல ஃபேஸ் லைன் வழியா ஃபேஸ் லைன்ல வச்சா ஃபர்ஸ்ட் இதுல இருந்து கரண்ட் உள்ள போகும். உள்ள போகிட்டு இங்க வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இந்த ரெசிஸ்டர் இருக்கும். இந்த ரெசிஸ்டர் தாண்டினா அப்புறமா ஒரு பல்ப் இருக்கும். அந்த பல்பை தாண்டினா ஸ்ப்ரிங் இருக்கும். ஸ்ப்ரிங்கை தாண்டி இங்க இது வச்சு கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் லைன்ல வச்சாலே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் லைன் வந்து நம்ம வீட்டுல தான் வர்றது வந்து 230 வோல்ட்ஸ் கரண்ட் வருது. அது வந்து 230 வோல்ட்ஸ் கரண்ட் இது உள்ள வழியா போயிட்டு இந்த ரெசிஸ்டர்ல வந்து அது கம்மியாயிடும். எவ்வளவு கம்மியாகும்னா 230 வோல்ட்ல இருந்து 2.3 வோல்ட் வரையும் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் இந்த பல்புக்கு போகணும். இப்போ வந்து இந்த பல்பு வந்து எரியணும். கரண்ட் வந்துருச்சு, இந்த பல்பு எரியுது. ஆனா நம்மளுக்கு வந்து நியூட்ரல் லைனே கிடையாது, இது வெளியவே வரல. ஏன்னா வெறும் ஃபேஸ் லைன் மட்டும் வந்திருக்கு, இந்த பல்பு மட்டும் ஆனா எரியுது. எப்படின்னா இப்போ வந்து நம்ம இங்க கை வச்சா மட்டும்தான் எரியும், இங்க கை வைக்கலன்னா எரியாது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும்போது இப்போ சுவிட்ச் ஆன் பண்றேன். ஆன் பண்ணும்போது உங்களுக்கு எரியல, ஏன்னா வந்து இப்போ வந்து வெறும் ஃபேஸ் லைன்ல இருந்து மட்டும் கரண்ட் வருது. இதுக்கு வந்து நியூட்ரல் லைன் போகல. ஃபேஸ் லைன்ல இருந்து ரெசிஸ்டன்ஸ் வருது, ஃபேஸ் லைன்ல இருந்து ரெசிஸ்டருக்கு வருது, ரெசிஸ்டர்ல இருந்து பல்ப் வருது. வெறும் ஃபேஸ் லைன் மட்டும் தான் கரெக்ட் ஆயிருக்கு, நியூட்ரல் லைன் போல. அப்படி அப்புறமா நீங்க வந்து இங்க கை வச்சீங்கன்னா இப்ப எரியுது. உங்களுக்கு தெரியுதா? இப்ப எரியல, இப்ப எரியுது. அதுதான் இப்ப வந்து நம்ம என் கையில வந்து லைட் ரொம்ப மைல்டு வைப்ரேட் இருக்கும். ஏன்னா வந்து இப்ப 230 வோல்ட்ல இருந்து அந்த ரெசிஸ்டர் வந்தோடனே அது 2.3 வோல்ட்ஸ்க்கு மாறிடுது. அதுக்கப்புறமேட்டு அது வந்து பல்புக்கு வருது. பல்புல இருந்து நியூட்ரல் வந்து நம்ம கை வழியா வெளியே வந்து கீழே எர்த்துக்கு போயிடுது. இப்போ வந்து இந்த ஹோல்ஸ் வழியா நியூட்ரல் போற லைன் வந்து இப்போ நம்ம கை வழியா போகிறதுனால நம்ம அந்த நியூட்ரல் லைனுக்கு பதிலாக நம்மள வந்து அது நியூட்ரல் லைனா யூஸ் பண்ணி நம்ம கை வழியா வெளியே வந்து எர்த்துக்கு போகுது. அதனாலதான் இப்போ இந்த லைட் எரியுது. இப்போ வந்து இது க்ளோஸ்டு சர்க்யூட்டா மாறுது. இந்த ஃபேஸ் லைன்ல இருந்து இந்த ரெசிஸ்டர்ல இருந்து பல்புல இருந்து ஸ்ப்ரிங்ல இருந்து இந்த மெட்டல் வழியா கனெக்ட் ஆகி இந்த மெட்டல்ல நம்ம கை வச்சா நம்மளோட உடம்பு வந்து எர்த்ல கனெக்ட் ஆயிருக்குன்றதுனால அப்படியே ஒரு க்ளோஸ்டு சர்க்யூட் ஃபார்ம் ஆகி அந்த லைட் எரியுது. நீங்க பாத்திருப்பீங்க,
இது வந்து நான் இங்க கை வைக்கும் போது அது வந்து நியூட்ரல் வந்து என் கை வழியா கனெக்ட் ஆகி வெளியே வந்து கீழே அர்த்துக்கு போயிடுது. நம்ம உடம்பு மூலமாவே நம்ம உடம்பு அது நியூட்ரல் லைனா யூஸ் பண்ணி அது வந்து கீழே போயிடுது. இதே கான்செப்ட் தான் நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின்லயும் யூஸ் பண்றாங்க. எப்படின்னா இப்போ வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் போதுல அதுக்கு மேல எல்லாம் அந்த ரயில்வே அந்த ட்ரெயின் போற ட்ராக் மேல ஒரு ஒயர் போகும், அதான் ஃபேஸ் லைன். அது வந்து நம்ம வீட்டுலனா 230 volts, அது வந்து 25,000 volts அதுக்கு மேல போற அந்த ஒயர். அந்த ஒயர்ல இருந்து இப்ப அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் மேலாம் ஒரு இசட் மாதிரி இருக்கும்ல, ஒன்று இப்படி வந்திருக்கும்ல, அது வந்து பேண்டோகிராஃப்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் அது கரண்ட் எடுக்கும். அது வந்து அது டச் ஆகும்போது ஃபேஸ் லைன் கனெக்ட் ஆயிடும். ஃபேஸ் லைன் கனெக்ட் ஆகி ஸ்ட்ரெயிட்டா அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்குள்ள இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று வச்சிருப்பாங்க, அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகும். டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து டிசி மோட்டார் போகும். இப்போ வந்து கரண்ட் வந்து அந்த பேண்டோகிராஃப் வழியா வந்து டிரான்ஸ்ஃபார்மருக்கு போயிட்டு டிசி மோட்டார் போயிடுச்சு. இப்போ வந்து டிசி மோட்டார் ஒர்க் ஆகணும். டிசி மோட்டார் ஒர்க் ஆகணும்னா அது வந்து நியூட்ரல் லைன் தேவைப்படும். அந்த நியூட்ரல் லைன் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி அது வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து அந்த டிசி மோட்டர்ல இருந்து ஒரு நியூட்ரல் லைன் எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் கனெக்ட் பண்ணிட்டு டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து வீல்ல போய் கனெக்ட் பண்ணிடுவாங்க. வீல் வந்து ட்ராக்ல கனெக்ட் ஆயிடும். இந்த ட்ராக்ல வந்து நீங்க போகும்போது வரும்போது பார்த்துட்டு அந்த ட்ராக்ல நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கங்க வந்து எர்த்திங் பாயிண்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த ட்ராக்ல இருந்து கனெக்ட் பண்ணி கிரவுண்ட்ல விட்டுருப்பாங்க எர்த்திங் பாயிண்ட். இப்போ வந்து அது க்ளோஸ் சர்க்யூட் ஆயிடுச்சு. பேண்டோகிராஃப் அந்த ஒயர்ல இருந்து அந்த 25,000 voltsல இருந்து அது கரண்ட் எடுத்து டிரான்ஸ்ஃபார்மர் போயிட்டு டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து அது வந்து டிசி மோட்டார் போயிட்டு டிசி மோட்டர்ல இருந்து திருப்பி டிரான்ஸ்ஃபார்மர் வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து திருப்பி வீலுக்கு போகுது. வீல்ல இருந்து அது ட்ராக்ல கனெக்ட் ஆயிடும். ட்ராக்ல இருந்து எர்த்திங் பாயிண்ட் வழியா எர்த்ல கனெக்ட் ஆயிடும். இப்போ நியூட்ரல் பாயிண்டும் வந்துருச்சு, ஃபேஸ் லைனும் வந்துருச்சு, நியூட்ரல் லைனும் வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு க்ளோஸ் சர்க்யூட்டா மாறிடும். இப்போ வந்து டிசி மோட்டார் ஒர்க் ஆனவொடனே டிசி மோட்டார் ஒர்க் ஆகும், அப்படியே ட்ரெயின் மூவ் ஆகும். இதுதாங்க ஈஸி சிம்பிள் கான்செப்ட். இது ஒரு ஷார்ட் வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதுக்கப்புறம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.